ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்கண்டா, La Boite Rose என்ற இந்த பாக்ஸை தான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இதுக்குள்ள என்ன இருக்குன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். La Boite Rose இந்த பாக்ஸு இப்போ உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த பாக்ஸோட தோதி மார்க்கோடில் பிபிரோன் ஒன்று தந்திருக்கணும். இது ஃப்ரான்ஸில் இருக்கிற ஹாஸ்பிட்டலால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸுக்கு கொடுக்குறது. அவைக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் இதில் இருக்கும், சாம்பிள் பொருட்கள் இதில் இருக்கும். நாங்கள் அதை பாவிச்சு பார்த்துட்டு பிறகு எங்களுக்கு விருப்பப்பட்டால் நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வேண்டலாம். முதல்ல இந்த ஃபீலிங் பாட்டில் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் ஒரு ஃபீலிங் பாட்டில் இருக்குது, 150 ml. சைவர்லேருந்து 6 மாதம் வரைக்கும் பாவிக்கலாம். ஒரு ஜெல் லவாந்த் இருக்குது, 3-in-1 விசாஜ் க்ரோப் அண்ட் செவு. முகத்துக்கு உடம்புக்கு தலைக்கு பாவிக்கக்கூடிய ஜெல் இருக்குது, ஷாம்போ மாதிரி. ஷாம்போ சர்க்கரை அப்படி இருக்குது, 10 ml. ஃபேப்ரிக்கும் ஃப்ரான்ஸில் செய்யப்பட்டது, தோதி மார்க். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுதான் அந்த ஃபீலிங் பாட்டில், 150 ml. சூப்பராக இருக்குது. அடுத்தது இது ஜெல் லவாண்ட். இதில் நெசான்ஸ் பிறந்த குழந்தைகளுக்கு பாவிக்கிறது, நியூபோர்ன் பேபி. ஓப்பன் பண்ணால் 6 மாதத்துக்குள்ளே பாவிச்சு முடிச்சிடணும். இது 10 ml தானே, ஈஸியாக முடிச்சிடலாம். இதுதான் இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிறது. இப்போ இந்த பெரிய பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பம்பஸ் ஒன்று வச்சிருக்கணும். நம்பர் 1, 2லேருந்து 5 கிலோ வரைக்கும் பாவிக்கிறது. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாம்பிளுக்கு ஒரு புஷ் வச்சிருக்கணும், நம்பர் 1. இந்த பேக்கெட்டுக்குள்ள 2 யூரோ கூப்பன் இருக்குது. நாங்கள் இந்த பொருட்கள் 2 எடுத்தால் 2 யூரோ கழிச்சு தருவினோம் எங்களுக்கு பொருளை. குறிப்பிட்ட வேலை டேட் போட்டிருக்கணும், 30/6/2021. அந்த டேட்டுக்குள்ளே நாங்கள் இந்த பொருட்களை வேணால் 2 யூரோ கழிச்சு தருவினோம். இது உடுப்பு துவைக்கிற மருந்து, லுஷா பெபே. இதுலேயும் 4 யூரோ கூப்பன் இருக்குது. இந்த பொருள் எடுத்தால் நான் 2 யூரோ கழிவும், இந்த பொருள் எடுத்தால் 2 யூரோ கழிவும் போட்டிருக்கு. சாம்பிளுக்கு இந்த மருந்து அனுப்பிக்கணும்.
அடுத்தது சேவியத், ஒரு சேவியத் சாம்பிளுக்கு அனுப்பியிருக்கிறேன். இதுலேயும் ஒரு கூப்பன் இருக்குது. €1 கழித்து இந்த பொருளை வேண்டலாம். 31/12/2021 இந்த பொருளை வேண்டினா €1 கழித்து தருவினம். மூன்று ஸ்டிக்கர் இருக்குது காரில் ஒட்டுறதுக்கு. காருக்குள்ளே குழந்தைகள் இருக்கணுமென்றதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக்கர். அடுத்தது பேரண்ட்ஸுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா டெலிவரி ஆகிற டைமில் ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்ன திங்ஸ் குழந்தைக்கு கொண்டு போகணும் இருக்குது மேலே போட்டிருக்கு. கீழே அம்மா மேருக்கு என்னென்ன பொருட்கள் கொண்டு போகணும் இருக்குது. இங்கால இம்பார்ட்டண்டான டெலிஃபோன் நம்பர்ஸ் போட்டிருக்கு. இந்த இவ்வளவு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகல அம்மா எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருட்கள் அதுதான் போட்டிருக்குதுல. அடுத்தது சின்ன சின்ன கேட்லாக் வச்சுருக்கணும். ஒரு மேகசின் ஒன்று இருக்குது. அடுத்தது குழந்தை பிறக்கிறது சம்மந்தமாக ஒரு கைட் புக் கொண்டு வச்சுருக்கணும். அதுக்குள்ள கொஞ்சம் ஆர்டிக்கல் இருக்குது. கைடன்ஸ் புக் இது. மசாஜ் பண்ணுற லோஷன் ஒன்று வச்சிருக்கணும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு பேக்கெட் இருக்குது. இது ஒரு பேக்கெட், இது ஒரு பேக்கெட். இது வந்து லோஷன், மசாஜ் பண்ணுறதுக்கு லோஷன். இது எண்ணெய், ஆயில், மசாஜ் பண்ணுற ஆயில். ரெண்டு பேக்கெட் இருக்குது. அடுத்தது இன்னொரு கூப்பனும் இருக்குது, €6 கூப்பன். இந்த கூப்பன் வந்து இந்த மார்க்கில் நாங்கள் பொருட்கள் வேண்டினா தான் €6 கழிச்சு தருவினோம். மோதோஃபோம் அந்த €6 நாலு கூப்பனாக பிரித்து தந்திருக்கணும். €2, €2, €1, €1 அதுக்கும் வெலாபிள் இருக்குது. 30/6/2021 இந்த மார்க்கில் நாங்கள் பொருட்கள் வேண்டினா €2 கழிச்சு தருவினோம். இந்த கூப்பன் லுக்லர் சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் எடுப்பினோம், வேறு சூப்பர் மார்க்கெட்டில் எடுக்காயினோம். அடுத்தது இன்னொரு சேவியத் பேக்கெட் இருக்குது, ஆல்வேஸ். இங்கால கொஞ்சம் ஆர்டிக்கல். இது பார்த்திங்கன்னா உராஷ் ஆயில் அனுப்பியிருக்கேன், மசாஜ் பண்ணுற ஆயில். இது அம்மாக்களுக்கு, குழந்தை பிறந்த அம்மாக்களுக்கு.
இது ஓப்பன் பண்ணினா 6 மாதத்துக்குள்ளே பாவிச்சு விட்டுறணும். மேட் இன் ஃப்ரான்ஸ். இவ்வளவு பொருட்களும் தான் இந்த பாக்ஸுக்குள்ளே வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர். பாய்.